ஹலோ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது நம்மளோட என்னது பிளாக் தமிழன் எஃப்எஃப். நான் உங்களோட தருண். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு 999+ நூ ப்ராங்க் அப்படின்னு நாங்களே சொல்லிக்கிறோம். அதை நீங்கள் கண்டுக்கூடாது, புரிஞ்சுதா? ஏன்னா நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு எங்களுக்கே தெரில. அவனுங்க என்ன நூ ப்ராங்க்குன்னு நினச்சானுங்களா, அதில் வேறு எதுனா நினச்சானுங்களான்ட்டு எங்களுக்கும் தெரியல. அவனுக்கு என்ன பண்ணுறானோ கடைசி வரைக்கும் குத்துறான். ஓகே, போட்டான், விடுங்க, பார்த்துக்கலாம். நாங்கள் என்ன பண்ணாலும் நீங்களும் பார்க்கணும். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப்ன்ட்டு இழுக்கிறேன், பரவாயில்ல, அதை கொடுங்க. இப்போ சம்மந்தமே நம்ம சொல்கிறேன். இப்போது நம்ம இந்த மேட்ச் ஜெயிச்சிருவோம், சரியா? அது உங்களுக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். இது மொத்தமாக எத்தனை ஒரு 6வது அட்டம்ப்ட் கிளாஸ்க்கு ஒரு ரேங்க் இல்லை, எல்லாம் போச்சு. அது ஒன்றும் இல்லை, ஒரு 29 வச்சுருந்தேன். அது அப்படியே மைனஸ் ஆனால் கண்டுக்கூடாதுல்ல, அதனால் விட்டேன் அப்படியே. இந்த வீடியோ வேறு 9 நிமிஷம். அதுதான் எப்படி வாய்ஸ் கொடுக்க போகிறேன்னு தெரில. இப்போ அது பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இப்போது நாங்கள் போயிட்டே இருக்கோம். இது ஆக்சுவலாக நாங்கள் அவங்க 3 மேட்ச் ஜெயிக்க விட்டு அடுத்து அடித்து முடிச்சு விட்ருவோம். இது 4மே எங்கள் கில்டு தான். இது 4மே எங்கள் கில்டு தான்ற பாருங்க. 4மே எங்கள் கில்டு மெம்பர்ஸ். ஓகே, 4 பேரும் எங்கள் கில்டு மெம்பர்ஸ். இந்த பொண்ணு தான் கொஞ்சம் நக்கல் கொடுத்தது எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து. இதில் வேறு அடிச்சுட்டு அமௌண்ட் வேறு போடுவானுங்க பாருங்கள். அப்போ எங்களுக்கு தோணிச்சு, ரைட்டு எங்களை முச்சே ஆகணும், விடக்கூடாது இந்த கோவிந்தனுங்களை. கொஞ்சம் மழை சவுண்டு கேட்டுச்சுன்னா எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. மழை என்ன காலையிலேருந்து அச்சு ஊற்றுது வீட்டு பக்கத்தில். ஓகே, இது இப்போ தான் எங்களுக்கு இந்த மூலையே வந்தது. ஆக்சுவலாக பாட்டிங்லாம் ஃபேமஸும் M10 தானே எடுத்துன்னு போவோன்ட்டு நினச்சேன். அதனால தான் இப்போ அறிவு வந்ததோ, மைக்கில் ஆனில் தானே இருக்குதோ, கத்திட்டு கிடப்பானுங்க. அப்படியே ப்ரோ, சரி ப்ரோ, எடுத்துன்னு வரேன்ட்டு. அப்புறம் இப்படியே போவோம். அது கூட நான் கடைசியில் அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிரும்னு நினைக்கிறேன். அடித்தா ஒன்று மொத்தமாக மேலே விழுந்துருச்சு. இதுதான் இப்போ வைக்கும் பாருங்க, 2 பேர் டவுனு. அடுத்து முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் திக்கி பேசுகிறேன்ல, பரவாயில்ல, விடுங்க. இதுக்கு முன்னாடிலாம் சும்மா வீடியோ எடிட் பண்ணிட்டு அது பேர் என்னது ஐயோ பட்டுன்னு கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. இதுக்குள்ளே கமெண்ட் பண்ண முடியாது. ஐயோ என்னங்க வாய் கொள்ளருது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அந்த மேட்ச் முடிஞ்சிச்சு. இப்போ அவனுங்களை அடிக்க போகிறோம். ஏதோ பாட்டு வரும். நீ விதை ஒன்று, அது பாட்டு இல்லை, டைலாக். பரவாயில்ல, இன்னமும் ஒன்று. இப்போ எல்லோரும் எக்கி போயிட்டு கொலவெறியோடு போகிறோம். யார் மேலே கையை வச்சா அப்படின்ட்டு. இப்போ எல்லோரும் நினச்சோம், சரி அப்படியே எல்லோரும் பொறுமையாக போங்க, அவனுங்க அடித்தானுங்கன்னா பட்டுன்னு க்ளோவால் வச்சுருங்கன்ட்டு. பார்த்தா வைப்பான். என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தன் டவுனே ஆகிடுவான்னு நினைக்கிறேன். ஒருத்தன் நான் அங்கே பாருங்கள், அந்த எம்பி அவன் என் ஃப்ரெண்டு. சும்மா நல்லா கூப்பிட்டு போகணும். அவனை ரிவைவ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நான் நல்லா ஆடினேன்னு எனக்கே தெரில, அதனால் மன்னிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வருமானு தெரில. ஒரு 3 நாளைக்கு விட்டு அந்த மாதிரி வரும். ஆனால் கண்டிப்பாக இதுக்கு மேலே போஸ்ட் பண்ணுவேன், ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு இன்ட்ரோன்ற பாருங்கள், வாய் பேச தரல. வாய் பேசலாம் தெரியுது, இந்த வீடியோவில் பேச தரல. அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், எல்லாத்தையும் பார்த்து என்னத்தை பண்ணுறது. பரவாயில்ல, அதெல்லாம் விடுங்க. இப்போ என் ஃப்ரெண்டு அனீஷ்ன்ட்டு ஒருத்தன் யூடியூப் சேனல் வச்சுருக்கான். நம்ம சேனலில் நான் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. 6 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க, இப்போ பார்த்தா 16 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதை நான் பெருமையான சொல்லிக்கல, எல்லாம் என் தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும். தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட புரியல, பரவாயில்ல, புரியாமல் இருக்கட்டும். இப்போ அவங்க டீமில் ஒருத்தனை முடிச்சாச்சு. இப்போ தான் நம்மளை போடுவானுங்கன்னு நினைக்கிறேன். சாரி, இந்த போடுங்கன்றது நிறைய தடவை வந்துருச்சு என் வாயில் அப்படின்னு நினைக்கிறேன். பின்னாடி சபரி டவுன், எங்கள் டீமில் இருக்கிற பெரிய ப்ரோ பிளேயரே இந்த சபரியும் எம்பியும். எப்படி சபரியும் எம்பியும், சரியா? அவனுங்க தான் நம்ம டீம் வச்சு ஜெயிச்சு கொடுப்பானுங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம கில்டு பசங்களோட வீடியோவெலாம் அப்லோட் பண்ண பார்க்குறேன். இப்போ தான் இவன் எப்படி அடிப்பான் நம்மளை. ஓசிக்கில் எடுத்துருவாங்க. ஆமாம், ஒருத்தன் டவுன் ஆகிட்டான். ஓசிக்கில் எடுக்காமல் என்ன பண்ணுறது? பரவாயில்ல, அது விடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோனால எங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்கி ஒரு இதுங்க டைம் மட்டும் பார்த்துக்கிறேன். ஐயோ 10:03 ஆகிடுச்சு. 10:30 மணிக்கெலாம் ஃபோன் வைக்கணுன்ட்டாங்க எங்கள் அம்மா. ஆனால் நான் இப்போவே வச்சிடுறேன். ஐயோ என்னங்க இப்படி வாய் கொள்ளுறது. அதெல்லாம் தட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எப்படி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஐயோ பேசவே வரல, பரவாயில்ல, விடுங்க. இப்போது ஒரு மேட்ச் ஜெயிச்சாச்சா, ஒரு மேட்ச் நூ ப்ராங்க் ஏதோ ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணுறோம். பரவாயில்ல, எடுங்க, பாருங்கள், பார்த்தா தான் புரியும் நம்ம சேகர்.
அப்படியே பார்த்தா தான் புரியும். ஓகேவா? இது என்ன பேர் வேணுமோ உங்களுக்கு நீங்களே வச்சுக்கோங்கப்பா. ஹெட்டு வேறு லெவலு. இந்த ட்ராகன் ஏக்கை வச்சுட்டு நான் தர சீன் இருக்கே ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, அதெல்லாம் வேறு லெவல் சீன். அவன் பாருங்கள் க்ளோவால் மாக்கி மாதிரி போட்டிருக்கான். சாரி மாக்கின்னு சொன்னதுக்கு. கடைசி இருக்க இருந்தான் போல இருக்குது. பரவாயில்ல, ஒரு பாட் அடித்து ஓசிக்கு எடுத்தாச்சு. அது நான் அவனை கலாய்க்கலாம் இல்லை, நிஜமாவே அது பாட்டு தான். திரும்பி கலாய்க்கிறேன்னு நினைக்காதீங்க. இது நிஜமாகவே ஒரு ஆஃப்லைன் தான், ஆஃப்லைன் பிளேயர். ஓகே, நாங்களும் ப்ரோ பிளேயர்லாம் இல்லை, நாங்கள் பாட் மூவ். ஓகே, இப்போ அதுக்காக நீ இன்னும் பெரிய பிளேயரா அப்படின்ட்டு எல்லாம் சொல்ல வேண்டாம். இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. 2 மேட்சுன்னு பண்ணியாச்சு. அம்முக்கு டுமுக்கு அம்மாள் டுமால். அதுக்கு மேலே தெரில, அது ஏதோ வரும், அதெல்லாம் நம்ம பாட்டெலாம் ஃபுல்லாக கேட்கலாது. இப்போ ஏடபிள் மெத்துட்டுனா இப்போ பாருங்கள் ஃபுல்லாக ஹெச்ஆர்ட்டு பிஎன்எல் சைப்ளஸ்லாம் ஏடபிள் மெத்து நான் பார்த்ததில்ல. இப்போ பிடிகே ஓகேவா, திருப்பம் பிடிகே மாதிரிலாம் நம்ம எனிமி மேலே படவே படாதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சும்மா சீன் தான் இப்போ பண்ணுறது. ஏன்னா இதெல்லாம் விடுங்க, நம்ம கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச் கேம் பிளேவை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. எப்படி அசந்து போயிடுவீங்க. என் கேம் பிளேலாம் பார்த்துல, நான் சும்மா சொன்னேன். என் டீம்மேட் வச்சு என் கில்டு மேட்சோட கேம் பிளேலாம் பார்த்து வேறு லெவல் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு இது ஒரு டப்பா கில் பாருங்கள், டீம் உல்ஃப் தான் 4 பேரும். அது கொஞ்சம் ஃபாண்ட்டு மக்காராக தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் பாருங்கள், பார்த்தீங்களா இல்லையா க்ளோவால்ஸ் எவ்வளோ ஸ்பீடாக போட்டேன். அதுவும் எங்கே போட்டேன் பாருங்கள். அதான் நம்ம டீம்மேட் ரிவ்யூ பண்ணிப்போம். வந்துடும் இங்கே ஒரு அது பேர் என்னது, ஐயோ பண்ணி கட்டிச்சு க்ளோவால். போடு. ஐயோ ஏடபிள்யூஎம் தெரிஞ்சுது. இப்போ தான் ஏதோ சுற்றி போய் ஏதோ காமெடி பண்ணோன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணை வந்துடும் க்ளோவால் வச்சுட்டு அப்படிக்கா சுற்றி போயிட்டு அடிப்பான். அதுக்குள்ளே நம்ம ஜீவா வேறு லெவல் காமிச்சிருவாப்பில். எப்படி வேறு லெவல் காமிச்சிருவாப்பில். இப்போ பாருங்கள் எல்லாரையும் முடிச்சு விட்ருவான் அவனே. இப்போ பாருங்கள் 1 டவுனு. நிறைய முடிப்பான்னா தெரில. இப்போதான் இவனை முடிச்சிருவான், அதனால எல்லாரையும் முடிச்சிருவான்ட்டு. பாருங்கள் ஜீவா சபரி ஹெச்ஆர்ட்டு போடு. எங்கள் கில்டுலேயே நான் மட்டும்தான் அவ்வளோவா விளையாட மாட்டேன். சாவேஜ் தான் என் ஃப்ரெண்ட் அனீஷ். அவனும் ஒரு இது வச்சுருக்கான். இதுனா அது பேர் என்னது, அது யூடியூப் சேனல். ஓகேவா, அதுக்கும் போய்ட்டு சப்போர்ட் பண்ணணும். எப்படி சப்போர்ட் பண்ணணும், இது மிரட்டல் இல்லை, ரெக்வஸ்ட். எப்படி ரெக்வஸ்ட். ஓகேவா, பாருங்கள் நானும் ப்ரோ பிளேயர் பார்த்தீங்களா இல்லை, 1 கிலோ அடிச்சிருக்கேன். ஆனால் டேமேஜ் மட்டும் பாருங்கள். இதில் தான் அந்த சபரி பையன் கொஞ்சம் வெறுப்பேற்றிடுவான். பார்த்தீங்களா ஓசிக்கலிட்டு. அவன் சின்ன பையன் தான், என் ஃப்ரெண்டோட தம்பி. திரும்பி ஆரம்பிச்சிட்டான்ட்டு. ஓகே, இது வந்து என் ஃப்ரெண்டோட இன்னொரு அக்கௌண்ட். அவன் விற்றுட்டு இன்னொரு ஃபோன் வாங்க போகிறதோ பாருங்கள். இதுதான் பாட். நானே ஒரு ஹெச்ஆர்ட்டு அப்படியே ஏடபிள்யூஎம்ல அடிச்சுட்டு இது பாட் இல்லைன்னு காமிக்கலான்னு பார்த்தா என் ஃப்ரெண்டுக்கு கோவில் போட்டு அடிச்சு விட்டான். கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன்ல, அது ஃபோன்லாம் கூட இல்லை, கொஞ்சம் நான் தான் கூட. போடு க்ளோவால் இருக்குதுன்னு நினச்சேன். அங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணேன், பார்த்தீங்கன்னா க்ளோவால் கிடையாது. அதனால தான் இப்படி குச்சி ஓடி வந்துட்டேன். இப்போ தான் ஏதோ ஓசிக்கல் அடிப்பேன்னு நினைக்கிறேன். இது பேர் தான் ஓசிக்கல். அது ஒரு ஷாட் தான் அடித்தேன், டவுன் ஆகும்போது இன்னொரு ஷாட் அடித்தேன். அதனால் ஓசிக்கல். ஓகேவா, அதுக்கும் வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது இது ஓசிக்கல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு ஆனால் ஒரு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. நான் ஆன்லைன் கிளாஸை கட்டடிக்கு தான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா திடீர்னுட்டு 16 சப்ஸ்கிரைபர்னு இருந்துச்சு. ஓ போயாவா, ஐயோ டைம் போனது அதுக்குள்ளே 9 நிமிஷம் போயிடுச்சு. பார்த்தீங்களா, அது பேர் தான் சீன். அதுவும் யாருக்கு எனிமிலாம் இல்லை, உங்களுக்கு தான் காமிச்சேன். பார்த்தீங்களா, ஆடம் மூஞ்ச நல்லா பாருங்கள். ஆமாம், இப்போ ஆடம் பேரை மாற்றிட்டு ஏதோ ப்ரைம் மிஸ்ன்னு இருக்க போகிறாங்க. அவன் அது நம்ம டிஜிபி தான் சொன்னாப்புல. ஓகே காய்ஸ், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேட்ச் வீடியோ முடிய போகுது. மேட்ச் முடிஞ்சிச்சு. ஹீரோ பார்த்தீங்களா இல்லையா, அங்கே 30லேருந்து வந்தேன் டவுனு. நான் 5 கிலோன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், இப்போது உங்கள் வீடியோ முடிய போகுது. நானும் உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். ஓகே, ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு கிளாப் மோட் போட்டு தான் முடிக்கணுன்ட்டு ஒரு இது. அதனால ஓகே பாய், ஸ்ப்ரெட் லவ்.